ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த பேரட் ஃபிஷ்ஷுக்கு காட்டுறேன் பாருங்கள். மேலே இந்த பிளாக் டாட் வருது. கலர் இதுக்கு கலர் ஃபீமேலுக்கு கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த பேரட் ஃபிஷ்ஷுக்கு இந்த பிளாக் டாட்டுக்கு பிளாக் ஸ்பாட்டுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தால் சொல்லுங்களேன். இதோ இந்த இருக்குதுங்களா, இந்த பிளாக் ஸ்பாட்டு, இந்த பிளாக் ஸ்பாட்டு ட்ரீட்மெண்ட் இருந்தால் சொல்லுங்கள். எனக்கு தெரியாது. உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சால் இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கி இந்த பேரட்டை வளர்க்குறேன். ஆகவே இந்த ஃபிஷ்ஷுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா, ஆல்ரெடி கலர் சேஞ்ச் பண்ணி தான் தண்ணி சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். சால்ட்டும் போட்டுட்டேன். வேறு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தால் சொல்லுங்கள். தேங்க்யூ.